பக்கத்துல யாரு கொட்டாவி விட்டாலும் உங்களுக்கும் கொட்டாவி வரும்ல. ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியுமா? நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரிசர்ச் படி இது மிரர் நியூரான்ஸ்னால நடக்குது. நம்ம பிரெயின்ல இருக்கிற ஒரு ஸ்பெஷல் செல் யாரோ ஒருத்தரை பண்ற விஷயத்த பார்த்தா நம்மளையும் அதை பண்ண சொல்லி ட்ரிகர் பண்ணும். இது எவல்யூஷனால நமக்கு வந்த ஹேபிட். அதோட எம்பத்தி கூட ஒரு ரீசன் தான். க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ஸ்ல, அதாவது பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ்குள்ளலாம் இந்த கண்டேஜியஸ் யார்னிங் அதிகமா நடக்கும். எமோஷனல் கனெக்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த யார்ன் ஸ்ப்ரெட் ஆகுறதும் ஃபாஸ்டா இருக்கும். இன்னும் டாக்ஸ் கூட இந்த ஹியூமன்ஸை பார்த்து கொட்டாவி விடுமா. ஸோ நெக்ஸ்ட் டைம் யாராவது கொட்டாவி விடுறத பார்த்து உங்களுக்கும் கொட்டாவி வந்தா கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்க எம்பத்தி பர்ஃபெக்டா ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம்.